அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செல்வராணி ஃபேமிலி யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் ஒரு வீடியோவை கொடுத்துட்டு வரேன். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவை கொடுக்க போறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது நிறைய பேருக்கு சளி பிரச்சனை இருந்துட்டு வருது. அது பெரியவங்களுக்காகட்டும் குழந்தைங்களுக்காகட்டும் அவங்களுக்கான இன்னைக்கு வீட்டு மருந்தை தான் நான் தயார் செய்து காணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில விஷயங்களை நான் ஷேர் பண்ணணும்னு விரும்பிக்கிறேன். நான் இப்ப எடுத்து வச்சிருக்க இந்த இலை கருவேப்பிலை தாங்க. அந்த காலத்துல யாருக்காவது எவ்வளவு பெரிய விஷமுள்ள பூச்சி கடிச்சாலும் இந்த கருவேப்பிலையை கொஞ்சமா எடுத்து சாப்பிட கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு இந்த கருவேப்பிலையில மருத்துவ குணம் நிறைஞ்சிருக்கு. நான் இந்த கருவேப்பிலையை வச்சுதான் இன்னைக்கு மருந்தை தயார் செய்ய போறேன். வாங்க மருந்து தயாரிக்கலாம். சளி பிரச்சனைக்கான மருந்தை தயார் செய்யறதுக்கு நான் என்னதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, முழு மல்லி 1 ஸ்பூன், நல்ல மிளகு இதை லைட்டாக பொடி பண்ணி 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சுக்கு பொடி 1/2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், ஓமம் 1/2 ஸ்பூன், கருப்பட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது ஸ்வீட் தன்மைக்கு ஏற்றவாறு நம்ம இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் மருந்து தயாரிக்க போகிறேன். பண்ணிடுறேன். நான் இதில் 1 டம்ளர் அளவுக்கு தண்ணீர் எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா பொருளையும் இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக கலக்கி விட்டுடலாம். இந்த மருந்தை ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் மூடி வச்சு கொதிக்க வச்சிடணும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சிடணும். அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வடிகட்டி எடுத்து வைக்க போகிறேன். இந்த மருந்தை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். சளி பிரச்சனை இருக்கிறவங்க காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த மருந்தை குடிச்சிட்டு வாங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவில் ஒரு பயனுள்ள உங்களுக்கு வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.